ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீயே ஆச்சரியப்பட்டு முகம் மலர்ந்து புன்னகைக்கும்படி உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இன்னையிலிருந்து இந்த அமாவாசை நாளிலிருந்தே உன் வாழ்க்கை பௌர்ணமியாய் மாறப்போகுது என் செல்லமே. இனி நடக்க போகிறதையெல்லாம் பார்த்து எப்படி இது சாத்தியமாச்சு, எப்படி இது நடந்ததுன்னு நீயே வியந்து யோசிக்கக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து ராஜ வாழ்க்கையும் நீ வாழும்படி யோகத்தை உன் பக்கமாக நான் திருப்பப் போகிறேன் என் செல்லமே. நீ எதை அதிகமாக விரும்பினாயோ அது எல்லாமே இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கே கிடைக்க போகுது. நீ எந்த காலத்திலையும் யாரையும் கஷ்டப்படுத்தி சந்தோஷப்பட்டது கிடையாது. அதே போல் நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக யாரையும் கேலி செய்வதோ மனம் வேதனைப்படும்படி பேசியதோ கூட கிடையாது. யாரையும் கஷ்டப்படுத்தாத ஆளாக, எல்லாருக்கும் நல்லது நினச்ச நல்லதை செய்த ஆளாக நீ இருக்கும்போது ஓ மனசு கஷ்டப்படும்படி நான் விட்டுடுவேனா? இதோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்ய ஆசைப்பட்ட உனக்காக உன் வாழ்க்கையை புன்னகையாகவும் சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் மாற்ற வந்துட்டேன். உண்மையிலேயே உன் குணத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது வேறு யாருமே உன்னை விட அழகானவர்கள் இல்லை தெரியுமா? இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் காரண காரியத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இனிமேலாவது எதையும் யோசித்து கவலைப்படுறதையும் குழம்புறதையும் விட்டுட்டு என் மேலே நம்பிக்கவை. நடக்கும் அனைத்தையும் உனக்கான நல்லதாக உன் சாயப்பா நான் நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்குறவங்களும், நீ ஆடை அணிவதையும் வாழ்க்கை வாழ்வதையும் பார்ப்பவர்களும், வேடிக்கை பார்ப்பவர்களும் என்ன நினப்பாங்களோன்னு யோசிப்பது அறிவாளித்தனமாக இருக்காதல்லவா? அதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. உன்னை பார்த்து யார் என்ன வேணா யோசிச்சுக்கட்டும், என்ன வேணா பேசிக்கட்டும். நீ உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உனக்கான வாழ்க்கையை உனக்காக வாழ ஆரம்பியின் செல்லமே. எந்த செயலை செஞ்சாலும், எந்த வேலையாகவே இருந்தாலும் அதில் எந்த ஆர்வமும் குறையாமல் நம்பிக்கையோடு நீ செய்தால் வெற்றி தானாக உன்னை தேடி வரும். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்கும் வரைக்கும் முட்டி மோதிக்கொண்டே தானே இருக்கிறாய். முட்டி மோதி தடைகளை தகர்க்க தயாராக இருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லா தடங்கல்களையும் நான் விலக்கி வைக்கிறேன். நீ ஒருபோதும் தடிமாறி போக வேண்டாம். தன்னம்பிக்கையோடு போராட ஆரம்பித்த உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நான் தருகிறேன் என் செல்லமே. மூங்கில் மரத்தை நீ பார்த்திருப்பதான? அதில் இருக்க எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழலாக மாறிவிடுகிறதா என்ன? ஒரு சில மூங்கில்களை வச்சு படகு செய்வாங்க, ஒரு சில மூங்கில்களை வைத்து ஏணி செய்வார்கள், ஒரு சில மூங்கில்களை வச்சு வீடு கூட கட்டுவாங்க. ஆனால் இதெல்லாம் கடந்து இனிமையான இசையை தரக்கூடிய, மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய புல்லாங்குழலை செய்வது ஒரு சில மூங்கில்களை வைத்து தானே. அதே போலதான் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பிள்ளைகள் இருந்தாலும் நான் அன்போடு பாசமாக மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வது ஒரு சில பிள்ளைகள் தான். அப்படிதான் உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றுறதுக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு கிடைச்சது எல்லாமே நான் உனக்கு தந்த பரிசுகள் தான் என் செல்லமே. உன்னிடம் இல்லாததும் நீ இழந்ததும் உன்கிட்ட இருந்து நான் இன்னொருவருக்கு கொடுத்த வாய்ப்புகள் தான். அது மீண்டும் உனக்கு கிடைக்காதுன்னு நான் சொன்னேனா என்ன? நீ இழந்ததையும் எதிர்பார்ப்பதையும் நிச்சயமாக உன் கைகளை நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா 2 கைகள் மட்டும் இருந்தால் போதாது என் செல்லமே. நம்பிக்கைங்கிற ஒரு கை நிச்சயமாக எல்லார் கூடயும் இருக்கணும். கடவுள் எல்லாரையும் சோதிக்கிறது கிடையாது. உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை தான் நான் எப்போதுமே சோதிச்சு உங்களுக்கு தேவையானதை கொடுத்து என் அருகிலேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். எப்போதுமே உனக்கான ஒரு தேவை நிறைவேறும் என்பதற்காக யாரையும் நேசிக்கவும் யாரிடமும் பழகவும் வேண்டாம். அதே நேரத்தில் ஒருத்தர் உனக்கு எந்த வகையிலும் பயன்பட மாட்டாங்க, தேவையாக இருக்க மாட்டாங்க நினச்சி யாரையும் வெறுத்து விடவும் வேண்டாம் என் செல்லமே. நெல்லிலிருந்து பதர்களை நீக்கி அதிலிருந்து அரிசியை பெறுவது போல நீ பேச நினைக்கிற வார்த்தைகளிலிருந்து பயனற்ற விஷயங்களை நீக்கிவிட்டு பயனுள்ள விஷயங்களை மட்டும் பேசி பழகு. அதுதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. நல்லதையே நீ வாழ்வில் நலம் பெற செய்வாய்.